இது வரைக்கும் யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. மழை நேரங்களில் ஏற்படக்கூடிய மின்சார விபத்துக்களை தடுப்பதற்காக அறந்தாங்கி மின்சார வாரியம் பொதுமக்களுக்கான வழிமுறைகளை வழங்கியுள்ளது. குறிப்பாக அறந்தாங்கி, ஆவுடையார் கோயில், மணமேல்குடி ஒன்றிய பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களுக்காக இந்த வழிமுறைகளை மின்சார வாரியம் வழங்கியுள்ளது. இந்த மழை நேரங்களில் ஏற்படக்கூடிய விபத்துக்களை தடுப்பதற்காகவும், அதேபோன்று இந்த மழை நேரங்களில் மின்கம்பம் சாய்ந்திருந்தாலோ அல்லது மின்கம்பி அறுந்து கிடந்தாலோ தகவல் கொடுப்பதற்காக மின்சார வாரியத்தின் பொறியாளர்களின் உதவி எண்களையும் இந்த மின்சார வாரியம் அறிவித்துள்ளது. மின்சார வாரியம் அறிவித்துள்ள இந்த வழிமுறைகளை தற்போது நாம் காணலாம். காற்று மற்றும் மழை காலங்களில் மின்கம்பங்கள், மின் மாற்றிகள், மின் பகிர்வு பெட்டிகள் மற்றும் ஸ்டே கம்பிகள் அருகே செல்லக்கூடாது. மின் கம்பிகள் அறுந்து விழுந்தால் அதன் அருகில் செல்வதோ அதனை தொட முயற்சிப்பதோ கூடாது. அது குறித்து அருகிலுள்ள மின்வாரிய அலுவலகத்திற்கு தகவல் தெரிவிப்பதோடு மின்வாரிய அலுவலர்கள் வரும் வரை வேறு யாரேனும் அந்த மின் கம்பிகளை தொடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மழைக்காலங்களில் மின் மாற்றிகள், மின் கம்பங்கள், மின் பகிர்வு பெட்டிகள், ஸ்டே வயர்கள் ஆகியவற்றின் அருகே செல்லாதீர்கள். இடி மின்னலின் போது வெட்ட வெளியிலோ மரங்களின் அடியிலோ மின்கம்பங்கள் மற்றும் மின் கம்பிகள் அடியிலோ தஞ்சம் புகாதீர்கள். கான்கிரீட் கூரையிலான கட்டிடங்களில் தஞ்சமடையுங்கள். பாதுகாப்பான கட்டிடங்கள் இல்லாத பட்சத்தில் தாழ்வான பகுதியில் தஞ்சமடையுங்கள். இடி அல்லது மின்னலின் போது தண்ணீர் தேங்கியுள்ள பகுதிகளை விட்டு அகலுங்கள். இடி மின்னலின் போது டிவி, மிக்சி, கிரைண்டர், கணினி, கைபேசி, தொலைபேசியை பயன்படுத்தக்கூடாது. திறந்த நிலையில் உள்ள ஜன்னல், கதவு போன்றவற்றின் அருகில் இருக்கக்கூடாது. மின் மாற்றிகள், மின் பகிர்வு பெட்டிகள் மற்றும் மின்கம்பங்கள் அருகே தண்ணீர் தேங்கி இருக்கும்போது அதன் அருகே செல்லக்கூடாது. இது குறித்து அருகில் உள்ள மின்வாரிய அலுவலகத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். மழையின் போது வீடுகளில் உள்ள சுவர்களில் தண்ணீர் கசிவு இருக்குமாயின் அந்த பகுதியில் மின் கசிவு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே அந்த பகுதியில் மின்சாரம் உபயோகிப்பதை தவிர்க்க வேண்டும். இதேபோன்று மின்கம்பி அறுந்து கிடந்தாலோ அல்லது மின்சார கம்பங்கள் சாய்ந்து கிடந்தாலோ தகவல் தெரிவிப்பதற்காக மின்சார வாரியத்தின் செயற்பொறியாளர்கள் அவர்களுடைய தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை தற்போது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த தொலைபேசி எண்களின் கடைசி 2 எண்கள் மட்டுமே மாறி வரும்.